தருமபுரி அரசு கலைக்கல்லூரியில் தங்கப்பதக்கம் வென்ற மாணவனை முதல்வர் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். தென் மண்டல பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான கைப்பந்து போட்டிகளில் பங்கேற்ற தருமபுரி அரசு கலைக்கல்லூரி மாணவன் அச்சுதனுக்கு தங்கப்பதக்கம். தென் மண்டல பல்கலைக்கழகங்களுக்கு இடையான ஆடவர் கைப்பந்து போட்டிகள் கடந்த 5ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை நாமக்கல் மாவட்டம் பாவை பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. அதில் தருமபுரி அரசு கலைக்கல்லூரியில் பிகாம் சிஏ 2ஆம் ஆண்டு பயிலும் மாணவன் அச்சுதன் சேலம் பெரியார் பல்கலைக்கழக அணிக்காக தேர்வு குழுவால் தேர்வு செய்யப்பட்டு தென் மண்டல பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான போட்டிகளில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக அணியில் விளையாடி தங்கப்பதக்கம் வென்று பல்கலைக்கழகத்திற்கும் மற்றும் தருமபுரி அரசு கலைக்கல்லூரிக்கும் பெருமை சேர்த்துள்ளார். 66 பல்கலைக்கழகங்கள் இப்போட்டியில் பங்கேற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழகங்களுக்கான பாராட்டு. வெற்றி பெற்ற சேலம் பெரியார் பல்கலைக்கழக ஆடவர் கைப்பந்து அணியை பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன், பதிவர் முனைவர் பாலகுருநாதன், தேர்வாணையர் முனைவர் கதிரவன், பல்கலைக்கழக உடற்கல்வி இயக்குனர் முனைவர் கே. வெங்கடாச்சலம் ஆகியோர் நேரில் அழைத்து பரிசுத் தொகை மற்றும் கோப்பைகளை வழங்கி வாழ்த்தினார்கள். கல்லூரியில் பாராட்டு மற்றும் சேலம் பெரியார் பல்கலைக்கழக அணியில் இடம்பெற்று தென் மண்டல அளவிலான பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான போட்டியில் பங்கு பெற்று தங்கப்பதக்கம் பெற்று வந்த மாணவன் அச்சுதனுக்கு கல்லூரி முதல்வர் முனைவர் கிள்ளிவளவன், உடற்கல்வி இயக்குனர் முனைவர் பாலமுருகன், அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள் உள்ளிட்டோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தென் மண்டல பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான ஆடவர் கைப்பந்து போட்டியிலேயே தங்கம் பதக்கம் வென்ற சேலம் பெரியார் பல்கலைக்கழக கைப்பந்து அணி ஹரியானா மாநிலம் குருச்சேத்திர பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள அகில இந்திய பல்கலைக்கழகங்களுக்கு இடையான ஆடவர் கைப்பந்து போட்டிகளில் பங்கு பெற தகுதி பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வணக்கம். தருமபுரி அரசு கலைக்கல்லூரி முதல்வர் கிள்ளிவளவன் பேசுகின்றேன். இக்கல்லூரியைச் சேர்ந்த 2ஆம் ஆண்டு பயில்கின்ற அச்சுதன் என்கின்ற மாணவன் பிகாம் சிஏ 2ஆம் ஆண்டு மாணவர். பல்கலைக்கழகத்துக்கு இடையேயான அந்த கல்லூரிகளுக்கு இடையேயான போட்டியில் முதலில் தங்கம் வென்று, பிறகு தென்மண்டல அணிகளுக்கு இடையேயான போட்டியில் பெரியார் பல்கலைக்கழகத்தின் சார்பில் அவர் கலந்து கொண்டு தங்கம் வென்று நம் கல்லூரிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தென்மண்டல பல்கலைக்கழகங்களுக்கான இந்த அணிகளில் கைப்பந்து போட்டியில் பங்கேற்று அவர் சிறப்பாக தன்னுடைய அணிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அந்த அணி தங்கம் வென்றிருக்கிறது என்பதை தருமபுரி அரசு கலைக்கல்லூரி மாணவர் என்பதில் நாங்கள் மெத்த மகிழ்ச்சி அடைகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வரலாற்றிலே இடம். தருமபுரி அரசு கலைக்கல்லூரி மாணவன் அச்சுதன் பிகாம் சிஏ 2ஆம் ஆண்டு பயில்கின்றான். இந்த மாணவன் சேலம் பெரியார் பல்கலைக்கழக அணிக்காக தேர்வு செய்யப்பட்டு தென்மண்டல பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான போட்டிகள் 66